ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்வி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதம், பச்சை பயிறு குழம்பு, கருப்பு சுண்டல் புளிக்கூட்டு, கீரை, அப்பளம். இதுதான் லஞ்ச். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுத்த பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்கிட்டு, இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கருப்பு சுண்டல் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்தது கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டால் நமக்கு சுவையான கருப்பு சுண்டல் புளிக்கூட்டு ரெடி. வாங்க பச்சை பயிறு குழம்பு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுத்த பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, வத்தல், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்ததும் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இறக்குனா சுவையான பச்சை பயிறு குழம்பு ரெடி. அப்படி 1 பார்ட் சிம்பிளாக குயிக்காக செய்கிற கீரை கடையல் செஞ்சிடலாம். குக்கரில் கீரை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்து 2 விசில் எடுத்து கடைஞ்சி எடுத்துட்டா கீரை கடையல் ரெடி. அப்படியே அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா கீரை கடையல் ரெடி. வாங்க லஞ்ச் பேக் பண்ணிடலாம். சுட சுட சாதம், பச்சை பயிறு குழம்பு, சுண்டல் புளிக்கூட்டு, கீரை, அப்பளம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் லஞ்ச் தான், ஆனால் ஹெல்த்தியான லஞ்ச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ.